ஒருத்தவங்க ஒரு நேசிக்கிறோன்னும் போது அவங்க நம்ம கூட இருந்தாதான் அது வந்து உண்மையான காதல்னா அது நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்க எங்க வேணா இருக்கட்டும், யார் கூட வேணா இருக்கட்டும், இல்ல அவங்க நினைச்சது என்ன வேணா அவங்க செய்யட்டும், அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். உங்க காதல் உண்மையா இருக்குன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விட்டு கொடுக்க தெரியணும். உங்களால விடவே முடியாது, பிடிச்சி வச்சுக்கதான் தெரியும்னு சொன்னா அது காதலே இல்லை, அதுக்கு பேர் பிக்சர்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பை வச்சுட்டு நீங்க போட்டு ஒரு கூண்டுல போட்டு அடைச்சு வைக்கிறதுல என்ன இருக்கு? அது எப்படி பறந்தாலும் அந்த கிளி நம்மளுக்கு சொந்தம் அப்படின்னும் போது நம்ம அதுக்கு மேல ஒரு அன்பை வச்சிருக்கோம் போது உங்க அன்பால அது நம்ம கிட்ட வரணும்ன்ற நம்பிக்கை இருந்தா தானே விடவே முடியும். விடவே முடியலன்னா அப்ப அது காதலே இல்லை. ஆக மொத்தம் அந்த காதல் அழிவதில்லைங்கிறீங்க. காதல் என்னைக்குமே அழிவதில்லை. இல்ல நான் கேக்குறது அந்த காதல் அழிவதில்லையான்னு. காதல் அழிவதில்லை, அந்த காதலர்கள் தான் அப்பப்போ அழிஞ்சிடறாங்க.